வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மிஷின் வச்சு தேங்காய் எப்படி பிடுங்குறது, தென்னைமரம் ஏறுற மிஷின். இந்த மிஷினை வச்சு தென்னைமரம் எப்படி ஏறுறது அப்படின்ற மெத்தடை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் ஹைட் உள்ள ஒரு மரம். இதில் தான் நம்ம இப்போ வந்து ஏறி பார்க்க போகிறோம். லெஃப்ட் கால் ரைட்டு கால். லெஃப்ட் காலோட இது வந்து லென்த்தாக இருக்கணும், ரைட்டு காலோட கைப்பிடி வந்து ஷார்ட்டாக இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஏறுறதுக்கு வந்து வசதியாக இருக்கும். இந்த மாதிரி பெல்ட்டுக்குள்ளே காலை சொல்லிக்கலாம். ஃபஸ்ட்டு இவ்வளோதான், ஒரு சிம்பிள் மெத்தட். யாருனாலும் ஏறலாம், இன்க்ளூடிங் 59 செகண்ட் தான். அதனால் எடுத்து தான் நான்